ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, ஆமா எதுக்கு இப்ப இந்த விக்கல் வருது? நம்மளோட ஜென்ரலான பிரீத்திங் ப்ராசஸ் என்னன்னா, நம்ம ஆக்சிஜனை உள்ள இழுக்கும் போது இந்த டயஃப்ரம் வந்து விரியும். நம்ம மூச்சு வெளியில விடும்போது இந்த டயஃப்ரம் வந்து ரிலாக்ஸ் ஆகும். இதுதான் நார்மல் ப்ராசஸ் அண்ட் இந்த பிரெயின் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கும். சம்டைம்ஸ் செஸ்ட்ல இருக்க நர்வ்ஸ் என்ன பண்ணும், இந்த டயஃப்ரமை இரிட்டேட் பண்ணும். அது இரிட்டேட் பண்ணும்போது இந்த டயஃப்ரம் வந்து பிரெயினோட கண்ட்ரோலை மீறி திடீர்னு சுருங்க ஆரம்பிச்சிடும். இந்த டைம்ல நம்மளோட குரல் வலை டக்குன்னு க்ளோஸ் ஆயிக்கும். ஸோ குரல் வலை டக்குன்னு க்ளோஸ் ஆனதுனால அங்க இருக்க கொஞ்சம் நெஞ்ச கேப்குள்ளதான் அந்த காத்து வந்து போயிட்டு வருமா. ஸோ நம்ம லங்ஸ்ல இருந்து காத்து வெளியில வரும்போது தான் இந்த சவுண்ட் வருது. இப்போ இந்த விக்கல் என்னென்ன ரீசனுக்காகலாம் வரும்னு பார்க்கலாம். நம்ம நிறைய சாப்பிடும்போது இல்ல ஃபாஸ்டா சாப்பிடும்போது இந்த விக்கல் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி நம்ம ஆல்கஹால் கன்சம்ஷன் பண்ணும்போது, ஸ்மோக் பண்ணும்போது, இல்ல ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும் போது, அதே மாதிரி ஒரு டெம்பரேச்சர் வந்து சடனா சேஞ்ச் ஆகுது அப்படின்னும் போதும் இந்த விக்கல் வரும். இந்த விக்கல் எவ்வளவு நேரம் வரைக்கும் இருக்கும்? ஜென்ரலா இது ஒரு கொஞ்ச நிமிஷத்துலயே வந்து நின்றுடும். பட் அதுக்கும் மேல போச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பா வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணும். எக்ஸாம்பிள், ஒரு 48 hours 2 நாளைக்கு வரைக்குமே இருக்கு அப்படின்னா நம்ம கண்டிப்பா வந்து டாக்டர் கிட்ட போயிட்டு தான் பார்க்கணும். நம்ம நிறைய விஷயத்துல கின்னஸ் ரெக்கார்ட் பார்த்திருப்போம். அதே மாதிரி விக்கல்லயும் ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் இருக்கு. சார்ல்ஸ் ஆஸ்பர்ன் அப்படின்னு ஒரு அமெரிக்கன் மேன் 1922ல இருந்து 1990 வரைக்குமே வந்து விக்கெட் இருந்திருக்காரு. டோட்டலா 68 வருஷம். 1922ல இவர் ஒரு பன்றிய வந்து எடை போட்டுட்டு இருந்திருக்காரு. அந்த பன்றி என்ன பண்ணிருக்கு, டக்குன்னு இவர் மேல குதிச்ச உடனே அப்ப வந்து இந்த விக்கல் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அண்ட் அது அவர் சாகிறதுக்கு 1 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து நின்று இருக்கு. அவர் விக்கலோட ஃப்ரீக்வன்சியை மெஷர் பண்ணும்போது ஒரு நிமிஷத்துக்கு 40 டைம்ஸ் வரைக்கும் விக்கிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாயிட்டு ஒரு நிமிஷத்துக்கு 20 டைம்ஸ் வரைக்கும் விக்கிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி அவர் 430 மில்லியன் டைம்ஸ் வந்து விக்கிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வச்சு லாங்கஸ்ட் அட்டாக் ஆஃப் ஹிக்கப்ஸ் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் கிடைச்சது. இந்த விக்கல் மனுஷங்களுக்கு மட்டும் இல்ல, அனிமல்ஸ்க்கும் வரும். அது கூட பரவாயில்ல, வயிற்றுல இருக்க குழந்தைக்கு கூட விக்கல் வருமா? இந்த விக்கல் நிறுத்துறதுக்கு கொஞ்சம் டிப்ஸ் இருக்கு. இந்த டயஃப்ரம் சடனா வந்து விரிஞ்சதுனால தான் விக்கல் வருது. ஸோ நம்ம கார்பன் டை ஆக்சைடு அதிகப்படுத்தும் போது இந்த டயஃப்ரம் ரிலாக்ஸ் ஆகும். கொஞ்ச நேரம் மூச்சு பிடிச்சி வச்சுக்கோங்க. உள்ள இருக்க கார்பன் டை ஆக்சைடு வெளியில விடாம கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிருந்தோம்னா நம்ம டயஃப்ரம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா ஒரு பேப்பர் பேக் எடுத்துக்கோங்க. வாயு மூக்கு மட்டும் அது உள்ள வச்சு சைட்ல வந்து நம்ம கையால க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டு அதுல மூச்சு இழுத்து விடும்போது கார்பன் டை ஆக்சைடு வந்து அதிகமாகும். ஏன்னா வந்து இதுல ஆக்சிஜன் இல்ல, நம்ம மூச்சு விடுறது தான் இருக்கும். ஸோ கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகறதுனாலையும் விக்கல் வந்து நிறுத்தும். நார்மலா தண்ணி குடிக்கும் போது சிலருக்கு விக்கல் நின்றோம். அப்படியே நிக்கலனா நம்ம யூஸ்வலா தண்ணி குடிக்கிறத விட கொஞ்சம் பெண்ட் பண்ணி குடிக்கும் போது நம்ம கழுத்துக்கிட்ட இருக்க மசில்ஸ் வந்து கான்ட்ராக்ட் ஆகி விக்கல் வந்து நின்றுடும். இருக்கிறதுல இதுதான் எஃபெக்டிவான மெத்தட்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் டைம் விக்கல் வரும்போது வேணும்னா இதை ட்ரை பண்ணி பாருங்க. சம்டைம்ஸ் யாராச்சும் நம்மள பயம் கொடுத்து விக்கலை நிக்க வைக்க ட்ரை பண்ணுவாங்க. அது எதுக்குன்னா அப்ப இருக்க பிரெயின் ஆக்டிவிட்டியை டக்கு நம்ம டிஸ்ட்ராக்ட் பண்ணி பழைய நிலைமைக்கு கொண்டு வரதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அடுத்த டிப் வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லா சுகர் எடுத்து வாயில் வச்சுக்கோங்க. நீங்க அதை வந்து மென்னெல்லாம் சாப்பிடாதீங்க. அது அப்படியே ஒரு 5 செகண்ட்ஸ்க்கு விட்டுருங்க, அதுவா கரையட்டும். இதுவும் ஒரு டிஸ்ட்ராக்ஷனுக்காக தான் நம்ம பண்ணுவோம். நம்ம கழுத்துக்கிட்ட வேகஸ் அப்படின்னு வந்து ஒரு நரம்பு இருக்கு. நம்ம சுகர் போடும்போது அது என்னன்னு சொல்லி அதுல கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறதுனால நமக்கு விக்கல் நிற்கும். அதை தவிர்த்து நீங்க கொஞ்சம் ஐஸ் வாட்டர் குடிக்கலாம். இல்ல ஐஸ் வாட்டர் கூட வந்து கொஞ்சம் ஹனியை மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இதனாலயும் வந்து விக்கல் நிற்கும். நமக்கு நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் வந்து ஒரு மித் சொல்லிடுவாங்க. விக்கலுக்கும் அதே மாதிரி தான். நமக்கு விக்கல் வரும்போது யாராச்சும் நம்மள நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆக்சுவலா வந்து யாரும் நினைக்கலாம் மாட்டாங்க. யாராச்சும் உங்களை நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது நீங்க வந்து உடனே கெஸ் பண்ண ஸ்டார்ட் பண்றீங்க நிறைய நேம்ஸ். இவங்களா இருக்குமோன்னு சொல்லி. ஸோ நம்ம வந்து டைவர்ட் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி சொல்லுவாங்க.